நேற்று நம்ம ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மத்துக்கான விளக்கங்களை நல்லா பார்த்தோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு மாத்தாஜி அங்கே கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஓகே, அப்புறமா தான் பார்த்து உங்களுக்கு மண்டே சொல்றேன் நான். ஓகே, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு. நேற்று நம்ம ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மத்துக்கான விளக்கங்களை நல்லா பார்த்தோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு மாத்தாஜி அங்கே கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஓகே, அப்புறமா தான் பார்த்து உங்களுக்கு மண்டே சொல்றேன் நான். Okay, அவங்க என்ன மாதாஜி எக்கோ மாதிரி கேக்குது மாதாஜி. வரைக்கும் அப்படிதான் கேக்கும். ஜஸ்ட் கோலாய் போற வரைக்கும் அப்படிதான். லைவ் போனா சரியாயிடும். நான் மியூட் பண்ணிட்டா நீங்க ஏதாவது கேட்பீங்க, நான் பேசல, நான் அப்புறமா நீங்க ஐயோ மாதாஜி இருக்காங்களா இல்லையான்ற டவுட்டே வந்துடும் உங்களுக்கு. ஓகே, அதனாலதான். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்துத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जने शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुश्रुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. ஸோ நாம் இன்னைக்கு 37க்கு சொல்லணும் மாதாஜி. 36 முடிச்சாச்சு நேத்து. முடிச்சாச்சா? நேத்து 36 சொல்லிட்டீங்க. அந்த சூரிய தேவன் சொன்ன மாதிரி இருக்கு மாதாஜி. இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லல, எனக்கு நல்லா தெரியும். 36 சொல்லல மாதாஜி, நேரம் ஆயிடுச்சு, அதனால நேத்து சொல்லல. ஏன்னா நேத்து நம்ம இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்தூலம் சூக்ஷ்மத்தை பத்தி பேசிட்டு. எஸ், அஜ்ஞானத்துக்கும் இந்த குணாதிசயங்களுக்கும் இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மம் உருவாகிறதுக்கான காரணங்களும் வந்து ரொம்ப அழகா சிவபெருமானுடைய பாடல்ல வந்து நாம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ நாம் எல்லாருமே சிவபெருமானுக்கு ஒரு நமஸ்காரங்கள். ஏன்னா ஒரு கிரேட் வைஷ்ணவாவனுடைய கருணை இருந்தா மட்டும்தான் இந்த ருத்ர கீதத்தை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர் எவ்வாறு எடுத்துரைத்தாரோ, எந்த நோக்கத்தை கொண்டு எடுத்துரைத்தாரோ அவ்வாறே இங்கே வியாக்கியானத்திலுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வியாக்கியானத்தை நாம அவ்வாறே புரிந்து கொள்வதற்கு நம்ம சில பிரபுபாதருடைய கருணையும் மற்றும் வந்து சிவபெருமானுடைய கருணையும் நமக்கு தேவை. ஓகே, அவங்களுடைய இருவருடைய பாடங்களுக்கு நம்ம நமஸ்காரங்கள் தெரிவிச்சுட்டு நாம் இன்னைக்கு இந்த ஸ்லோகத்துக்குள்ள போவோம். ஓகே, ஸோ என்ன படிச்சோம் நேத்து? அதாவது நீரே சூக்ஷ்ம பொருட்களுக்கு மூல காரணமாக விளங்குபவர் அப்படின்னா, இந்த மனது, புத்தி, அகங்காரம் இவை அனைத்திற்கு கூட பகவான் தான் காரணம் இல்லையா? ஸ்தூலத்துக்கும் அவர்தான் காரணம், சூக்ஷ்மத்திற்கும் அவர்தான் காரணம், அதே மாதிரி ஆத்மா படைப்பதற்கும் அவர்தான் காரணம். அப்படின்னா அனைத்திற்கும் காரணம் அவர்தான் இல்லையா? அவரை காட்டிலும் ஏழ்மையான காரணம் இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. ஆனா இந்த ஸ்லோகத்துல வந்து சூக்ஷ்ம பொருள்களை பற்றி யார் சொல்றாரு? சிவபெருமான் வந்து பிரச்சேதாக்களுக்கு எடுத்துரைக்கிறார். அதை வந்து மைத்ரேய ரிஷி விதுரருக்கு எடுத்துரை சென்றிருக்கார். ஓகே, ஸோ எல்லாவற்றையுமே ஒருமுகப்படுத்தவும் பிரிக்கவும் செய்கின்ற நாயகரும் நீரே இல்லையா? ஒன்றாகவும் சேர்க்கவும் முடியும். எப்படி நாம எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். நம்ம பிறக்கும் பொழுது என்ன நிகழ்கின்றது? விந்து வந்து தாயின் கருவில் வந்து சேரும் பொழுது இல்லையா, அதனால் ஒரு உருண்டை மாதிரி வந்து ஒரு ஜீவன் வந்து உருவாகிறதுக்கான பிசிக்கல் கிராஸ் எலிமெண்ட் அங்கதான் ஃபார்ம் ஆகுது இல்லையா? ஸோ இந்த கிராஸ் எலிமெண்ட் எதன் மூலியமா ஃபார்ம் ஆகுது? பஞ்சமகாபூதங்களால ஃபார்ம் ஆகுது இல்லையா? இந்த இரு உடலினால் வந்து ஒரு ஜீவன் வந்து படைக்கப்படுகிறது இல்லையா? அந்த உடல் எந்த எலிமெண்ட்? அதாவது ஸ்தூலம் இல்லையா? அதுக்கப்புறம் ஒன்னொன்னா வந்து இந்த அவயங்கள் எல்லாமே வந்து உருவாகுது இல்லையா? சென்சஸ் எல்லாமே அதனோட வந்து
உள்ளுக்குள்ள வந்து மறுபடியும் சூக்ஷ்மமும் வந்து சூக்ஷ்மம் எப்போ வரும்? ஆன்மா வந்து குடிக்கொள்ளும் பொழுது சூக்ஷ்மம் வந்து ஆன்மாவோட தான் இருக்கும். அதோட வந்து இந்த இந்த உடலுக்குள்ள வந்து புகும். அப்போ புத்தி, மனசு, அடுத்து வந்து அகங்காரம் 3 பண்புகளுமே திணிக்கப்படுகிறது இல்லையா? அப்போ ஒருமுகப்படுத்தக்கூடிய செயல் அவ்வாறு. எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். அது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நாம இதை வந்து பிறப்பு இறப்புல வந்து நாம பார்க்கலாம் இல்லையா? அதே மரணம் வரும்பொழுது என்ன ஆகுது? ஸ்தூலம் வந்து பிரிக்கப்படுகிறது, சூக்ஷ்மமும் ஆன்மாவும் வெளியேறுகிறது இல்லையா? முக்தி அடைபவர்களுக்கு மட்டும்தான் வந்து ஸ்தூலம் சூக்ஷ்மம் இங்கே நின்றுடும். அதே வந்து வெறுமனே ஆன்மீக உடல், அதுவும் ஒரு பக்தனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி. ஆனா இந்த இவங்க யாரு ஞானி யோகி எல்லாம் என்ன ஆவாங்கனாக்கா, தே வில் மூவ், ஒவ்வொரு உலகமா போய் கடைசியில தான் அந்த ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடலை விட்டு அதுக்கப்புறம் வெறும் ஆன்மா மட்டும் மேல சாயுஜ முக்திக்கு போகும். ஓகே, யோகிக்கும் ஞானிக்கும் இதை நம்ம கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகே, பக்தனுக்கு அப்படி கிடையாது. இந்த இது வந்து தேர்ட் சாப்டர்ல தான், தேர்ட் கேண்டோல தான் படிச்சோம்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்க மீண்டும் ஒரு முறை வந்து அது என்ன ஸ்லோகங்கள்ன்ற பார்த்து வேணா நான் வந்து நிதானமா சொல்றேன். உங்களுக்கு நிறைய சொல்றேன்றேன், ஆனா எனக்கு டைமே இருக்க மாட்டேன். எனக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வருது கரெக்டா ரெஃபர் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியலையேன்ட்டு. ஓகே, என்ன மன்னிச்சுக்கோங்க. பட் எப்பயாவது டைம் கிடைக்கும்பொழுது உங்களுக்கு நான் கண்டிப்பா பார்த்து உங்களுக்கு சொல்றேன். மீண்டும் ஒரு முறை நீங்க அதை போய் ரீஃப்ரெஷ் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அதை புரிஞ்சிக்க முடியும். ஓகே, ஸோ இங்க ஒன்று சேர்க்கவும் அவரால முடியும், பிரிக்கிறதும் வந்து இறைவனா. அதுக்குன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா? யமதூதர்கள் யாருக்கு வருவாங்க? ஆக்சுவலி கர்மிகளுக்கு யமதூதர். யாரெல்லாம் மோட்சம் பெறலையோ, யாரெல்லாம் முக்தி பெறலையோ அவங்களுக்கு யமதூதர்கள் வந்து வருவாங்க. யாரெல்லாம் மோட்சம் முக்தி பெறாங்களோ அவங்களுக்கு வந்து யமதூதர்கள் வரமாட்டாங்க. ஓகே, இதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அவங்க வந்து தே ஹாவ் த ப்ராசஸ், அது பிரகாரம் அவங்க போவாங்க. ஸோ மேலும் தன்னிகரற்ற மூர்த்தியான சங்கர்ஷ்ணராகவும் ஞானிகளுக்கெல்லாம் நாயக மூர்த்தியாகவும் இல்லையா விளங்கும் பிரத்யும்னரும் நீரே. அதாவது தன்னிகரற்ற மூர்த்தியான சங்கர்ஷ்ணராகவும், பகவானே தான் சங்கர்ஷ்ணர், அவருடைய ஆற்றல் தான். பிரத்யும்னரும் அவருடைய ஆற்றல் தான். அதனால் எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை உமக்கு உரித்தாக்குகின்றேன். இந்த கருத்துக்களே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன எந்த ஒரு நிலையில, அதாவது எந்த மாதிரி ஒரு விரிவங்கம் இல்லையா? அடுத்து வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன? இப்ப சங்கர்ஷ்ணர் என்ன பண்றார்? மகாபிரளயம் வரும்பொழுது அழிவு ஏற்படுத்துறார் இல்லையா? சோ அந்த அழிவு வந்து யார் மூலியமா? ருத்திரர் மூலியமா. ருத்திரர் யார வணங்குறார்? சங்கர்ஷ்ணர், மகா சங்கர்ஷ்ணரை தான் வணங்குறார் இல்லையா? அதுதான் ஆதிசேஷன் அப்படிங்கிறது வந்து இல்லையா? அனந்தன் எல்லாமே வந்து ஒன்றுதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிரத்யும்னர் வந்து இங்க வாழக்கூடிய ஞானங்களுக்கெல்லாம் நாயக மூர்த்தியாகும். அப்படின்னா அதாவது ஞானம், உண்மையான ஞானம், உயிர் வாழிகளுடைய தன்மை, உயிர் வாழிகளுக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம மனசுல ஹிருதயத்திலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? க்ஷீரோத கஷாய விஷ்ணு இல்லையா? ஸோ அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு செயல்பாடு, அந்த ரெப்ரசன்டேஷன் யாரு? அது வந்து பிரத்யும்னர். நீங்க இது என்னது, நம்ம கோலோக சாட்ல பாத்தீங்கன்னாக்கா 7 அடுக்குகள் இருக்கு இல்லையா? கவரேஜ். அதுல பஞ்சமகாபூதங்கள் இருக்கும், அடுத்து வந்து அகங்காரம் இருக்கும், மகத்தத்துவம் இருக்கும். நீங்க அதுல போய் பாத்தீங்கன்னா அந்த 7 அடுக்குகள்ல அதுல ஒன்னொன்னுத்துக்குமே வந்து பர்சனிஃபைடு டீட்டீஸ் இருக்கும். ஓகே, ஸோ எப்படி வந்து பூமிக்கு வந்து வாராகர், அடுத்து வந்து நீருக்கு வந்து மக்ஷய அவதாரம், இப்படி ஒன்னொன்னாவே இருக்கும். அகங்காரத்துக்கு சங்கர்ஷ்ணரும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து மகத்தத்துவத்திற்கு வந்து வாசுதேவர், அப்படின்னா அனைத்தும் அவருக்குள்ளேயே அடக்கம் என்பது. இந்த அடுக்குகளை நீங்க பர்சனிஃபைட், அதாவது அந்த பர்டிகுலர் பௌதீக பண்பு வந்து யாரை வந்து பிரதான அதாவது பகவானை எந்த பிரதான ரூபத்துல வந்து அவங்க சேவிக்கிறாங்க அப்படிங்கறத வந்து பார்க்கணும். ஓகே, இப்ப எல்லாத்துக்குமே வேதங்களுக்கும் வந்து ரூபம் கொண்ட ஒரு நபர் உண்டு இல்லையா? சோ வேதங்களுக்கு ரெப்ரசன்டேஷனுக்கு ஒருத்தர், ஒரு தேவதை உண்டு. அது போல ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு தேவதை. அக்னிக்கு அக்னி தேவதை இல்லையா? பூமிக்கு பூதாயி, இப்படி இவங்க எல்லாருமே நீங்க இந்த அழகான இந்த பிரேயர்ஸ் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் கேண்டோல படிப்போம். அவளோட உட்கார்ந்துருங்க. ஓகே, இதெல்லாம் எப்படி மாதாஜி சொல்றாங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் கேண்டோல இந்த பூமண்டலமே எப்படி இந்த காஸ்மாலஜி எப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம், கோலோக சார்ட். மாதாஜி வாசுதேவருக்கு யார் மாதாஜி? இதுல இருக்கு மாதாஜி, நீங்க எழுத வேண்டியதே இல்லை. நோ நீட் டு
எழுதிக்க வேண்டியது. கோலோக சாட்ல போனீங்கனாலே உங்களுக்கு அதை பார்த்து நீங்க புரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, மகத்தத்துவம் பர்சனிஃபைட், அதாவது மகத்தத்துவம் ரூபம் கொண்ட மகத்தத்துவம் யாரை வணங்குகிறது? வாசுதேவரை வணங்குகிறது. ரூபம் கொண்ட அகங்காரம் யாரை வணங்குகிறது? சங்கர்ஷ்ணரை வணங்குகிறது இல்லையா? அடுத்து இந்த ஆகாயம் வெற்றிடம் என்பது ரூபம் கொண்ட அந்த ஆகாயம் வந்து அனிருத்னரை வணங்குகிறது. அடுத்து ரூபம் கொண்ட காற்று, அதாவது வாயுதேவன் யாரை வணங்குகிறார்? பிரத்யும்னரை வணங்குகிறார். அக்னி தேவன் யாரை வணங்குகிறார்? சூரிய நாராயணரை வணங்குகிறார். ஸோ பகவானே இது நாராயணா இஸ் த, ஸோ அந்த இது வந்து ஃபார்ம் வந்து அதை பற்றியும் நாம் நிறைய படிப்போம் நெக்ஸ்ட் கேண்டோல. ஓகே, நீருக்கு வந்து இந்த ரூபம் கொண்ட நீர் இல்லையா வருணன், இவை யாரை வணங்குறாங்க? மத்ஸ்யரை வணங்குகிறார். அடுத்து பூதாயி யாரை வணங்குறாங்க? வாராகரை வணங்குகிறாங்க. இந்த 7 அடுக்குகளை வந்து நாம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு இப்ப நான் சொன்னது. ஸோ அதுல ஒண்ணுதான் இந்த பிரத்யும்னன். ஓகே, அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே வந்து நமஸ்காரங்களை யார் தெரிவிக்கிறாரு? ஈஸ்வரர், அதாவது சாரி மகாதேவர், அதாவது சிவபெருமான். ஓகே, இம்முழு பிரபஞ்சமும் பரமபுருஷ பகவானின் ஒருமுகத்து ஆற்றலினால் காக்கப்படுகிறது. 100% அவருடைய ஓர் ஆற்றலினால் மட்டும்தான். அப்படின்னா ஒரு முகத்தை அதுல எண்ணிலடங்காத ஆற்றலுடைய அளவு அதாவது நம்ம அளவிட முடியாது இல்லையா? இன்கன்சீவபிள் எனர்ஜின்னு சொல்லுவோம். ஆனா அனைத்தும் அவருடைய ஆற்றல் என்ற ஒரே ஒரு ஆற்றலை கொண்டு நாம அனைத்துமே இந்த இடத்துல பௌதீகம், ஆன்மீகம் அனைத்துமே இந்த இடத்துல ஒரு ஜீவன் இல்லையா, ஜடம் சேத்தனம் அனைத்துமே படைக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அழிக்கவும் படுகிறது. இந்த இடத்துல மேலுலகத்துல ஒரு முறை படைக்கப்படுவதால் வந்து அது அப்படியே இருக்கிறது இல்லையா? ஸோ அங்கே 3 மடங்கு இல்லையா, திரிபாதம், இங்க ஏகபாதம் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அவ்வாற்றலுக்குரியவராக அவர் இருக்கும் பொழுது சங்கர்ஷ்ணர் என்று அறியப்படுகிறார் இந்த பிரபஞ்சத்துக்கு. ஓகே, அனைத்துமே வந்து அந்த ஆற்றல் தான் தாங்கின்னு இருக்கிறதே. பௌதீக விஞ்ஞானிகள் பௌதீக சக்தியில் இருக்கும் பொருட்கள் எல்லாவற்றையுமே ஒருமுகப்படுத்தும் சக்தியான புவியீர்ப்பு சக்தியை வேண்டுமென்றால் கண்டுபிடித்திருக்கலாம். நம்ம எல்லாருமே கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதாவது ஒவ்வொரு மண்டலத்திலையுமே அல்லது ஒவ்வொரு பிளானட் இல்லையா, அதாவது என்ன சொல்லுவோம், கிரகம், ஒவ்வொரு கிரகத்திலையுமே வந்து அந்த சக்தி, ஈர்ப்பு சக்தி வந்து வேறுபடும். இங்க நாம ஈர்ப்பு சக்தியால நாம வந்து நடமாடின்னு இருப்போம். இதே இந்த பாடி வந்து நம்ம வேற இடத்துக்கு போகும்பொழுது என்ன பண்ணுவோம்? மிதந்துன்னு இருப்போம் இல்லையா? அந்த சந்திர மண்டலத்துல மிதக்கிற மாதிரி தோணுது போட்டோ எடுத்துக்காம. அது சந்திர மண்டலமே கிடையாதுன்னு பிரபுபாதர் சொல்றார். சந்திர மண்டலம், உண்மையான சந்திர மண்டலத்தை நம்ம ஆளுங்க கண்டுபிடிக்கல. ஓகே, ஸோ ஏன்னா சந்திர மண்டலத்துல யாருமே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அதுக்கு சொல்றாரு அவர். ஸோ ஏன்னா இட் இஸ் நாட் த ரைட் லேண்டிங். நம்ம ஏதோ ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சு ஏதோ ஒன்று உபயோகிச்சுட்டு இருப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆராய்ச்சி. மேலும் அங்கேயுமே வந்து உயிர் வாழிகள், அந்த இடத்துக்கு தகுந்த உயிர் வாழிகள் வந்து அங்கே உண்டு. அதே மாதிரி சூரியனுக்குள்ளேயுமே, சூரிய உலகத்திலையுமே வந்து அந்த அக்னி ஜுவாலையை தகிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஜீவன்கள் அங்கேயுமே உண்டு. ஆனா அது நமக்கு கண்களுக்கு புலப்படாது. ஏன்னா அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. இந்த கண்கள் வந்து அதாவது பிரத்யட்சமா பார்க்கக்கூடியது மட்டும்தான். இந்த தெய்வீக கண்கள் கிடையாது நமக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகே, ஸோ ஆனால் இவற்றை ஒருமுகப்படுத்தும் நாயகர் தனது வாயிலிருந்து வரும் எல்லாவற்றையும் தூள் தூளாக்கும் தீயினால் யுக இறுதியில் அழிக்கவும் செய்வார். இதை நாம விஸ்வரூப தரிசனத்திலையும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா? அந்த மகாபாரத போர்ல அனைத்து ஜீவன்கள் பாண்டவர்களை தவிர அதாவது நசுக்கப்படுவதும், அவர்களுடைய தலைகள் எல்லாம் வந்து அந்த அக்னி ஜுவாலையில நசுக்கப்படுவதும் வந்து அர்ஜுனர் காண்றார் இல்லையா? பரபிரம்ம பரந்தாமா இல்லையா? அப்படியே கை கூப்பிய வண்ணம் பாடுறார் அவர் வந்து. ஸோ அவருக்கு வந்து பயம் வந்துடுது இல்லையா? இட் இஸ் வெரி வெரி, அதாவது யாராவது நம்ம முன்னாடி மரணிக்கிறத நம்ம பார்த்தோம்னா, அதாவது எத்தனை பேர் அவர் வாய்க்குள்ள போய் நசுக்கப்படுறதெல்லாம் பாக்குறது. ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய விஷயத்தையுமே அங்க வந்து பகவான் காட்டுறார் இல்லையா? ஸோ இதெல்லாம் என்னுடைய ஏற்பாடல்ல எல்லாருமே மரணம் அடைவாங்க, உங்களை தவிர நீ பார்த்துக்கோ. இப்ப இதுவரை நடந்தது, இப்ப நடந்துட்டு இருக்கிறது, இனிமே நடக்க போறது எல்லாமே இந்த தரிசனத்துல நீ பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து திவ்ய திருஷ்டியை வந்து கொடுக்குறார் இல்லையா? ஏன்னா இந்த கண்களால பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால, ஸோ இந்த பௌதீக கண்களால பார்க்க முடியாது, அந்த தெய்வீக கண்களால பார்க்கறதுக்கான வாய்ப்பை வந்து கிருஷ்ணர் வந்து யாருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார்? அதாவது அர்ஜுனருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த இதுதான் இந்த இடத்துலயுமே மகா பிரளயம் வரும் பொழுதும் அவ்வாறுதான் அனைத்துமே உள்ளுக்குள்ள சென்று அடங்கும். ஓகே, ஒருமுகப்படுத்தும் நாயகரே தனது பிரித்தாளும் சக்தியினால் இவ்வுலகை அழிக்கவும் செய்கிறார்.
சங்கர்ஷ்ணல் உலகை ஒன்றுபடுத்தவும் பிரித்து அழிக்கவும் கூடிய சக்தியின் நாயகராக விளங்க பகவான் வாசுதேவரின் மற்றொரு அம்சமான பிரத்யும்னர் உலக வளர்ச்சிக்கும் அதன் காப்பிற்கும் வந்து பொறுப்பாகி இருக்கின்றார் இல்லையா. அதாவது பிரத்யும்னர் வந்து இங்க நம்மள ரட்சிக்கிறதுக்காக இருக்கார். இங்கே சூக்ஷ்மாய என்னும் வார்த்தை முக்கியமானதாக பிரபுபாதர் சொல்றார். ஏனென்றால் இப்பௌதிக ஸ்தூல உடலில் சூக்ஷ்ம உடல்களும் இருக்கின்றன. அவை மனம், புத்தி, ஆணவம் இல்லையா. அந்த ரெப்ரசன்டேட்டிவ் யாருன்னு அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். மனசுக்கு யாரு, புத்திக்கு யாரு, அகங்காரத்துக்கு யாருன்றது எல்லாமே அடுத்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவான் தனது பல்வேறு அம்சங்களில் வாசுதேவர் இல்லையா, இந்த மகத்தத்துவத்தையே ஆளக்கூடியவர் வாசுதேவர், அனிருத்னர் இல்லையா, அப்புறம் பிரத்யும்னர் மற்றும் சங்கர்ஷ்ணர். இவ்வுலகில் இந்த 4 பேரை பத்தி நம்ம படிக்க போறோம். எதுக்கு 4 விரிவங்கம் என்பதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. இவ்வுலகில் உள்ள ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம பொருட்களை காக்கின்றனர் அவர்கள் இல்லையா. ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம். ஸ்தூலம் இது பஞ்சமகாபூதங்களாலான இந்த ஜட உடல் இல்லையா. சூக்ஷ்மம் என்பது மனசு, புத்தி மற்றும் அகங்காரம். ஓகே. சோ பகவத்கீதை குறிப்பிடுகின்றது ஸ்தூல பொருட்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் இல்லையா. அது குறிப்பிடுகின்ற சூக்ஷ்ம பொருட்கள் மனசு, புத்தி மற்றும் ஆணவம். இவற்றையெல்லாம் முழுமுதற் கடவுள் வாசுதேவராகவும் சங்கர்ஷ்ணராகவும் பிரத்யும்னராகவும் அனிருத்தராக இருந்து கட்டுப்படுத்துகின்றார் என்பதை பின்வரும் ஸ்லோகம் விளக்குகின்றது. அப்படின்னா இந்த சதுர் விரிவங்கமே நமக்கு அந்த அம்சங்கள் எதற்காக என்றால் நம்மளுடைய இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்தை வந்து ரட்சிக்கிறதுக்காகத்தான் அவர்கள் இத்தனை விரிவங்கங்கள் என்பதை நாம புரிஞ்சு கொள்ள வேணும். ஓகே. நமோ நமோ அனிருத்தாய ऋषिकेशेन्द्रियात्मने नमः परमहंसाय पूर्णाय निवृदात्मने. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நமோ நமோ அனிருத்தாய. நேத்து படிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்லோகம் உங்களுக்கு. ஓகே. ஓகே. எனது அன்பிற்குரிய பகவானே, எல்லாவற்றையும் இயக்கும் பரம மூர்த்தியாக விளங்கும் அனிருத்ரரே, நீரே மனம் மற்றும் புலன்களின் நாயகராக இருக்கின்றேன். சோ மனசுக்கும் புலன்களுக்கும் அதிபதியாரு அனிருத்தா. ஆகையினால் எனது வணக்கங்களை மீண்டும் மீண்டும் சமர்ப்பிக்கின்றேன். நீரே உமது வாயிலிருந்து வரும் செந்தழலின் மூலம் செந்தழல்னா நெருப்ப மாதாஜி. சோ மூலம் சென்னா சிகப்பு இல்லையா, தழல் நெருப்புதான் மூலம் இவ்வுலகை அழிக்கின்ற சக்தி மிக்கவராக இருப்பதினால் அனந்தராகவும் சங்கர்ஷனராகவும் இருக்கின்றேன். அப்படின்னா இந்த அழிவு காலம், ஊழிக்காலம் வரும் பொழுது சங்கர்ஷ்ணருடைய வாயிலிருந்து தான் அந்த அக்னி ஜுவாலை வரும். சோ அதற்கு வந்து அவர் தான் வந்து அதிபதி அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. சோ ரிஷிகேஷேந்திரியாத்மனி அப்படின்னா புலன்களின் இயக்குனராகவும் மனமும் அம்மனதின் இயக்குனராகவும் அனிருத்னர் விளங்குகிறார். பக்தி தொண்டு புரிவதற்கு ஒருவன் தன் மனதை பகவான் கிருஷ்ணரின் பத்மபாதத்தில் நிலையாக பதித்தல் வேண்டும். ஆகையால் சிவபெருமான் மனதை அடக்கி ஆள்பவரான பகவான் அனிருத்ரரை தன் மீது மகிழ்ச்சி கொண்டு தனது மனதினை வந்து பகவானின் திருவடிகள் தாமரைகளில் இப்பொழுதும் வைத்திருக்க அருளும்படி பிரார்த்திக்கிறார். நாம் எல்லாருமே பிரார்த்திக்கணும். நம்ம நாம ஜபங்கள் பண்றோம் இல்லையா, ஒவ்வொரு மணியிலையுமே வந்து இறைவனி திருவடிகளை எண்ணிக்கொண்டு நாமத்தை சொல்லிக்கொண்டே போகும் பொழுது அது வந்து நமக்கு மனசுல பதிய ஆரம்பிக்கும். பகவானே இது உன்னுடைய திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிற அந்த பாவத்தை வந்து நம்முடைய மனசுல நாம கொண்டு வரணும். சோ முதல்ல நாம் என்ன பண்ணலாம், இப்போ அனிருத். ஏன்னா மனசுக்கும் இல்லையா, அந்த மனதை இயக்குபவரே யாரு, அனிருத்ரன். மனதை வந்து பக்குவப்படுத்தினாலே மிச்சம் எல்லாமே பர்ஃபெக்ட் ஆயிடும். ஓகே. சோ மனசு பக்குவப்படலன்னா ரஜோ தமஸ் எந்த குணத்துல போய் அது நிக்கும்ன்றத நம்மளால சொல்ல முடியாது. அதனால அனிருத்ரருக்கு பிரார்த்தித்தால் அவர் வந்து இறைவன் திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு அவருக்கு தொண்டு புரிவதற்கான மனதை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அனைத்து பக்தி தொண்டையும் அனைத்துமே நம்ம உலகபூர்வமாக செயல்படுவதற்கு அனிருத்ரருடைய அனுகிரகம் நமக்கு தேவை, அருள் நமக்கு தேவை. இது பகவத்கீதையுமே 9.34 சொல்லப்பட்டதாக இந்த இடத்துல மன்மனாபவ மத்பக்தோ மத்யாதிமாம் நமஸ்குரு இல்லையா. அதாவது பக்தி தொண்டு புரிவதற்கு மனதினை பகவானின் திருவடி தாமரை தியானத்தில் ஈடுபடுத்த வேண்டி இருக்கிறது. அதனால பகவானின் திருவடிகளை எண்ண வேண்டிய திருவடிகள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம அர்ச்ச விக்கிரகத்துல பாக்குறோம் இல்லையா. சோ அந்த அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கும் பொழுது நம்ம மனசை வந்து அவருடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு அதுக்கப்புறம் நிஜமான சொரூபத்தை அவரே காட்டி அருளட்டும். ஆனா நாம அவ்வாறு நாம செயல்படுத்தணும். ஓகே.
இது மேலும் பகவத்கீதை 15.17 விளக்கப்படுகிறது. மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம். அதாவது மத்த ஸ்மிருதி அப்படின்னா ஞாபக சக்தி இல்லையா, அதுக்கப்புறம் ஞானம் மற்றும் அபோகனம் அதாவது மறதி இல்லையா, இது எல்லாமே நினைவும் அறிவின் இவற்றின் நீக்கமும் பகவானிடமிருந்து தோடுகின்றது இல்லையா. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்ஸ்ருதிர் ஞானம் அபோகனம் வேதைச்ச சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த வேத விச்சாகம் இல்லையா. சோ அதாவது அனைத்துமே அவரிடம் இருந்துதான் தோன்றுகிறது. நமக்கு ஞாபக சக்தியும் மறதியும் அவர் தான் கொடுக்கிறார். அதனால நாம பிரார்த்திக்கும் பொழுது இதெல்லாம் எனக்கு ஞாபகமா வச்சிருக்கக்கூடிய அருளை புரியுங்க பகவானே அப்படின்னு நம்ம வேண்டி பிரார்த்திச்சுக்கணும். ஓகே, இவ்வாறு பகவான் அனிருத்தரர் மகிழ்ந்தார் என்றால் அவர் தன் மனதினை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த முடியும். இச்லோகம் பகவான் அனிருத்தர் தனது விரிவாற்றலினால் சூரிய தேவனாக விளங்குகிறார் என்று குறிப்பிடப்படுகின்றது. சூரிய நாராயணராக. ஓகே, அனிருத்ரா. ஸோ இந்த கோலோக சாட்ல நம்ம பார்க்கறது பிரத்யும்னர் இல்லையா, பர்சனிஃபைடு. ஈத்தருக்கு வந்து அனிருத்தர், பிரத்யும்னர் வந்து காற்று, சூரிய நாராயணர் வந்து அக்னி. ஓகே, ஸோ இங்கே வந்து சூரிய தேவனாக. ஸோ பிரகாசம் என்பது எதற்கு ஒப்பிடப்படுகிறது? ஞானத்திற்கு ஒப்பிடப்படுகிறது இல்லையா. ஸோ ஞானம் இருந்தால் மட்டும்தான் நாம வந்து மனதை வந்து ஒருமுகப்படுத்த முடியும். ஞானமும் மனசும் வந்து ஒன்று கூட செயல்பட வேண்டியது கருத்து இந்த இடத்துல வந்து எடுத்துரைச்சிருக்காங்க. அதனாலதான் சூரிய தேவனாக விளங்குகிறார்னா இந்த இடத்துல சூரிய தேவனை எடுத்துட்டு வந்துடாதீங்க. சூரிய தேவனுடைய பண்பு என்னது? பிரகாசம் இல்லையா. அந்த பிரகாசம் எதனோட ஒப்பிடப்பட்டிருக்கு? ஞானத்தோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா முதல்லயே இந்த இடத்துல சொல்லியிருக்கார், நீரே மனம் மற்றும் புலன்களின் நாயகனாக இருக்கின்றேன், ஆகையினால் எனது வணக்கங்களை மீண்டும் சமர்ப்பிக்கிறேன். நீரே உமது வாயிலிருந்து வரும் செந்தனின் மூலம் உலகை அழிக்கின்ற சக்தி மிக்கராக இருப்பதால் அனந்தராகவும் இருக்கின்றார். இங்கே ஃபர்ஸ்ட் மனதை பற்றி சொல்றாங்க. மனம் வந்து நம்ம வந்து பக்தியின் தரப்புல எடுத்துட்டு போனோம்னா அதுக்கான ஞானமும் நமக்கு தேவை. அந்த ஒரு ஓமை கொண்டுதான் இது எடுத்துட்டு போகணும். ஓகே, சூரிய பகவானை நம்ம எடுத்துட்டு போக கூடாது. ஓகே, சூரிய தேவனாகவும் விளங்குகிறார்னாக்கா சூரிய தேவனுடைய பண்பாக இந்த இடத்துல விளங்குகிறார் என்ற அர்த்தம். அவருடைய பண்பு என்னது? பிரகாசம். அதாவது இருளை நீக்க வல்லவர் இல்லையா. சோ ஞானச்சுடரை நமக்கு ஏற்படுத்தினால் மட்டும்தான் பக்தி பக்குவமாக நம்மளால செயல்படுத்த முடியும். இல்லைன்னா பிளைண்டா ஒரு பக்தி செஞ்சுட்டு போகும், அதுல வந்து முழுமை பெறாம ஒரு நிலையில நாம நின்றுட்டு இருப்போம். ஓகே, எல்லாவற்றையும் மிஞ்சும் தெய்வமாக விளங்கும் சூரிய பகவானே பகவான் அனிருத்தரின் அம்சமாக விளங்குவதனால் சிவபெருமான் சூரிய தேவனை வணங்குகிறார் என்று சோகம் வந்து கூறுகிறது. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து சூரிய பகவானை வந்து வணங்குறதுக்கான காரணம் என்ன? ஆக்சுவலி அவர் வந்து பிரகாசத்திற்கு உரியவர். பிரகாசம் என்பது ஞானத்திற்கு உரித்தானது. அதனால அந்த பண்பை கொண்டு நாம அவரை வந்து வணங்குகிறோம். பகவான் கிருஷ்ணர் தனது 4 அம்ச விரிவங்கங்கள் யாரு? வசுதேவர் இல்லையா, சங்கர்ஷ்ணர், அனிருத்தன் மற்றும் பிரத்யும்னர். உளம் சார்ந்த செயல்களின் நாயகராக, அதாவது நினைவு. உளம் என்றால் மனசு இல்லையா. மனசு சார்ந்தது என்னது? நம்ம வந்து நினைக்கிறது இல்லையா. அடுத்து ஃபீல், அதாவது திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங் இல்லையா, இந்த 3. மற்றும் செயல்தன்மை, அதை கொண்டு நாம செயலாற்றுகின்றோம். இந்த 4 பண்புகள் ஆல்ரெடி நமக்கு தெரியும். மனசுக்கு என்ன பண்புகள் சொல்லுங்க? திங்கிங், ஃபீலிங் அண்ட் இல்லையா, ஆலோசனை பண்றது. அடுத்து வந்து அதன் மீது ஒரு ஈடுபாடு கொண்டு வரும்பொழுது அது வந்து உணர்வாக வெளிப்படுத்துறது. அது உணர்வாக வெளிப்படுத்துறதுக்கான காரணம் விருப்பம் கொள்ளும் பொழுதுதான் அது உணர்வாக வெளிப்படும் இல்லையா. அதை வந்து செயலாக்கக்கூடிய தன்மைக்கு எடுத்துட்டு வர்றது. இந்த 4மே வந்து அந்த அதாவது விரிவங்கங்களுடைய அம்சங்களாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அதை யாரு? அதாவது நினைவு, அடுத்து வந்து உணர்வு, அடுத்து விருப்பு மற்றும் செயல்தன்மை. சிவபெருமான் பகவான் அனிருத்தனை சூரிய தேவனாக நினைத்து வழிபடுகிறார். காரணம் இப்பூத உடலின் கூறுகளாக விழும் பஞ்சமகா பூதங்களை கட்டுப்படுத்துவராக சூரிய தேவன் விளங்குகிறார். நமக்கு சூரிய பகவானுடைய அந்த கிரக அமைப்புக்கு கிரகங்களும் நமக்கு தேவை. ஓகே, சூரியனுடைய பிரகாசம் இல்லாம இந்த இடத்துல ஜீவன்கள் வாழ முடியாது இல்லையா. எங்கேயாவது பயிர் விளைச்சல் நடக்குமா சூரிய பகவானுடைய பிரகாசம் இல்லாம? கண்டிப்பா நடக்காது. சோ இந்த யாக சக்கரமே வந்து இயங்குறது எதன் மூலியமா? சூரிய பகவானுடைய பிரகாசத்தினால. ஒரே சூரியன் 14 லோகங்கள். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே சூரியன் 14 ஒரு அண்டத்திற்கு ஒரு சூரியன் தான். இதை நீங்க 5வது கேண்டல்ல ரொம்ப அழகா படிப்பீங்க.
அதை பத்தி நீங்க வருத்தப்படவே வேணும், என்ன இங்க இல்லையே மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்களேன்ட்டு. இன்னும் டீட்டெயிலா ரொம்ப அழகா படிப்பீங்க. அது ஒரு அச்சுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா சென்டர் பாயிண்ட் இல்லையா, அது அங்க இருந்து இந்த எப்படி இந்த கதிர்கள் வந்து விழுதோ அந்த மாதிரி வந்து விழும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி ஒரு இந்த 5 விரல் இருக்குன்னா இது எல்லாமே கதிர்களா நினைச்சுக்கோங்க. இது வந்து சூரியன். சோ எல்லா உலகங்களுக்குமே ஒரு சூரியன் தான். அப்படின்னா 14 லோகங்கள் ஒரு மண்டலத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சூரியன் என்பது ரொம்ப அழகா, அது எந்த ஆங்கிள் விழுதோ அதனாலதான் சில இடங்கள்ல வந்து சூரிய வெளிச்சமே இருக்காது இல்லையா. சில இடத்துல வந்து உச்சி வெயில், நம்ம எல்லாமே ஈக்குவேட்டர்ல தான் இருக்கும் இல்லையா. சென்டர் பாயிண்ட் ஜியாகிரபி எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நமக்கு எல்லாமே வெயில் ஜாஸ்தி. ஓகே, பரத கண்டம் இஸ் த மெயின், அதுதான் ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய சர்க்கிள். ஓகே, ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் அவர்களின் கூற்றுப்படி சூரிய தேவனின் மறுபெயரே பரமஹம்சர் என்பது. சூரிய தேவன் இங்கே நிர்புதாத்மனே என்று நிர்பிரதாத்மனே அப்படி என்று அழைக்கப்படுகிறார். அதன் பொருள் அவர் ஒருவரே மழையினை நல்கி நல்ல கிரகங்களை, அதாவது எல்லா கிரகங்களையுமே காப்பவர் என்பதாகும். அதனால்தான் சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களுமே சுத்தின்னு இருக்கிறது. அனைத்து கோள்களுமே சுற்றுவதற்கான காரணம் என்ன, இந்த ஒரு சூரியன் அனைவரையுமே வந்து ரட்சிக்கிறார் என்பது பொருள். ஓகே, சோ சூரிய தேவன் கடலில் இருந்தும் சமுதிரத்திலிருந்தும் நீரை ஆவியாக மாற்றி, இது நம்ம சயின்டிபிக்கா படிக்கிறோம் இல்லையா, கடல் நீரை ஆவியாக மாற்றி அந்த மேல போய், அதாவது ஆஸ்மாசிஸா அப்படின்னு படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இல்லையா. அதை நாம வீட்லயே வந்து தண்ணியை கொதிக்க வைங்க நீங்க, அதை நீங்க நல்லா அதை ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சீங்கன்னாக்கா அந்த ஆவியா இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் நீங்க ஆறுன பிறகு பாத்தீங்கன்னா அந்த பிளேட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா நீர் துளிகள் வந்து இருக்கும். அந்த ஆவி வந்து மீண்டும் வந்து செட்டில் ஆகி குளிர்ச்சி அடைந்த பிறகு மழை நீரா வந்து நம்ம இடத்துல, இங்க கடல் நீர் எல்லாமே வந்து ஆவியாக மேல போய் மேகமூட்டமாக வந்து சேர்ந்து அது குளிர்ச்சி அடையும் பொழுது அதனுடைய நீர்ப்பத தன்மை வந்து அதிகரிக்கும் இல்லையா. ஆவியா இருக்கும்போது வெயிட் இருக்காது, ஆனா அதே வந்து லிக்விடா மாறும்போது கனக்கும். அந்த கனத்தை தாங்காம தான் நம்ம வந்து மீண்டும் வந்து இந்த பூமியில வந்து மழையாக திரும்பி வர்றது. ஸோ அந்த ப்ராசஸ் யார் மூலயமா நடக்கிறது, சூரிய தேவனால நடக்கிறது. ஓகே, ஸோ அவர் ஒருத்தர் தான் அந்த செயல்பாடை செய்ய முடியும். மழையினால் உலகில் பயிர் விளைகிறது, இப்பயிர்களே எல்லா உலகங்களில் உள்ள உயிர்களை காக்கின்றது. சூரிய தேவன் இங்கே பூரண முழுமை என்று அழைக்க, ஏன்னா இந்த என்டையர் ப்ராசஸ் அவர் ஒருத்தர் தான் பண்றார் இல்லையா, பூரணமானவர். ஸோ முழுசுமே அவருடையது. அதாவது அவர் ஒருவரே முழுமையானவர் என்பதாம். எதனால் என்றால் அவருடைய செயல்படும் தன்மையால, அவருக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பகவான் தான் அவருடைய அம்சம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அம்சமாக வரவங்க தான் இவங்க எல்லாருமே, கிரக அமைப்புகள் அதற்கான ரூபம் கொண்டவர்கள் எல்லாமே. ஆனா அவரால படைக்கப்பட்டவர்கள் நாம் எல்லாம் கூட இறைவனுடைய, அதாவது நித்தியமான ஒரு பண்பை அம்சமாக கொண்டுதான் பிறந்தவர்கள். அதுல லீஸ்டா வரக்கூடியதுதான் நாம் இல்லையா, ஜீவாத்மாக்கள். அனைத்து தேவர்களும் பகவானிலிருந்து படைக்கப்பட்டவங்க தான். சோ இறைவனுடைய அம்சம் அவர்களிடத்துல உண்டு இல்லையா. சூரிய தேவனும் அவருடைய அம்சம் தான். ஆனா இந்த ஒரு காரியத்திற்காக அவர் அவ்வாறு படைக்கப்பட்டிருக்கார் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ முழுமையானவர், பூரணமானவர் இல்லையா அப்படிங்கறத வந்து நாம நிர்பிரதாத்மனி இல்லையா. சோ பரமஹம்சர் என்றும் அவருக்கு முற்றிலும் தூய்மை அடைந்த ஒருவருக்கு பொருந்துவதாகும். நீங்க இதை ஏன் முற்றிலும் தூய்மை அடைந்தவர் அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். இது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம பாக்குறோம். ஸோ ஐ திங்க் ரோட் சைட்ல பாத்தீங்கன்னாக்கா யூரினல்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி அந்த யூரினல்ஸ்ல இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை கொண்டு வந்து ஆவியாக மாற்றி விடுவார். ஆனால் he will not get connected to the அந்த மலை மூத்திரத்துல இருக்கக்கூடிய கழிவுகளோட வந்து சூரிய பகவான் எப்பவுமே வந்து இஸ் நாட் டச். ஓகே, ஆனா அதுல இருக்கக்கூடிய வெறும் நீர் பதத்தை வந்து அவரால் எடுத்துட முடியும். எக்ஸாம்பிள் ஓகே அப்படின்னா இஸ் நாட், இந்த பௌதிக இயற்கையை வந்து அவர் வந்து இந்த அவருக்குன்னு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடமையை அவர் ஆற்றினாலும் இல்லையா, இது எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. இங்க இருக்கக்கூடியது எல்லாமே வந்து குறை நிறைகளோடு இருக்கக்கூடிய உலகம்தான் இந்த பௌதிக உலகம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அதுல இருக்கக்கூடிய நிறைகளை மட்டும் தனிப்படுத்தி எடுக்கக்கூடிய தன்மை வந்து பரம அம்சர்களால தான் முடியும். அதனாலதான் பரம அம்சா என்று பெயர். எப்படி அன்னப்பறவை பாலில் உள்ள நீரை அதாவது விடுத்து வெறும் பாலை மட்டுமே பறிக்கக்கூடிய அந்த குவாலிட்டி, அப்படின்னா குட் திங்ஸ் மாத்திரமே அவரால் அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ தேவையற்றது எல்லாமே சுலபமாக அதனோட வந்து எந்த ஒரு ஈடுபாடு இல்லாம அவரால் ஒதுக்க முடியும். ஸோ அந்த அத்தகைய மனநிலைக்கு தான் வந்து பரமாம்ச நிலைன்னு சொல்லுவாங்க. அததான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அவ்வளவு தூய்மையானவர் பரமாம்சர்கள் வந்து மிக தூய்மையானவர்கள்.
ஸோ அதனால் சூரிய தேவனே பரமாம்ச நிலையில் உயிர்கள் தம் மனங்களை வைப்பதற்கு உதவுகிறார். எஸ், சூரிய வெளிச்சம் இல்லாத ஒரு இடத்துல நீங்க போனீங்கன்னாக்கா, ஏன் நிறைய பேர் வெளிநாடுகள் எல்லாம் போய் வசிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ எங்கே வந்து பிரகாசம் இல்லையோ அந்த இடத்துல மூளை வேலை செய்யும், அதாவது மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும், அவங்களால வந்து ப்ராப்பரா வந்து அவங்களுடைய வேலையில கூட வந்து ஈடுபட மாட்டாங்க. அதனால பிரகாசமா இருக்கிறதுக்காக லைட்ஸ் எல்லாமே அவங்க நிறைய வச்சுப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸாம்பிள் இந்த கருத்து வந்து நான் எப்ப கேள்விப்பட்டேன்னா, when I was working in நோக்கியால ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ 2009-10 அப்போ ஃபின்லாண்ட் வந்து அங்க வந்து உங்களுக்கு சூரிய ஒளி அவ்வளவு கிடையாது அந்த இடத்துல. அதனால அவங்க they will go to depression also. நிறைய பேர், நமக்கே ஒரு 10 நாள் கண்டினியூஸா மழை பெஞ்ச என்ன ஆகுறோம், நமக்கு மனசு வெறுப்பாயிடுறது இல்லையா, வெளியே போக முடியலையே, இவ்வளோ வெயில்ல கூட நம்ம கொளுத்துட்டு இருந்தாலும் ஐயோ வெயில் கொளுத்துதேன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம். நம்ம ஆக்டிவா வேலை செய்யணும்னா பிரகாசம் என்பது இருக்கணும், அந்த வெப்பம் என்பதும் இருக்கணும். அந்த நார்மல் லிவிங் என்டிட்டி, அதாவது உயிர்வாழிகளுடைய அந்த டெம்பரேச்சர் பதம் இல்லைன்னாக்கா அப்போ நமக்கு வந்து செயல்படக்கூடிய தன்மையிலுமே நமக்கு வந்து மிக கடினமானத ஒரு நிலை ஏற்படும் இல்லையா. ஸோ அதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா. எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம் நம்ம இந்த உலகத்துல எப்படி எல்லாம், ஏன்னா சூரிய ஒளி வந்து ஒரே இடத்துல இருந்து தான் அது சூரிய ஒளியை கொடுக்குது. ஆனா அது இந்த கோள்கள் வந்து சுற்றுவதால நாம நினைக்கிறோம் அது கிழக்கே உதிச்சு மேற்க மறைஞ்சின்னு இருக்குன்ட்டு. உண்மையிலேயே சூரியன் எதுவுமே, அதாவது கிழக்கும் உதிக்கிறது இல்லை, மேற்கும் மறையறது இல்லை. இந்த நம்ம இருக்கக்கூடிய அதாவது பூமண்டலம் வந்து அது அதான் 24 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷன் வந்து ஏற்படுத்துது, அவ்வளவுதானே தவிர சூரியன் ஓர் இடத்துல இருந்து தான் அவன் வந்து செயல்பட்டு இருக்கான். ஓகே, ஸோ இப்படி நாம பார்க்கணும். அதனால் சிவபெருமான் தனது மனமும் எப்பொழுதும் தூய்மையாகவும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுமாறும் செய்யவும் அனிருத்னர் தன் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று அவரை பிரார்த்திக்கிறார். அழுக்குகளை எல்லாம் சூரிய ஒளி எரித்து தூய்மை செய்கிறது. இதுதான் உங்களுக்கு அப்பே உங்களுக்கு சொன்ன கருத்து இல்லையா. அதிலும் குறிப்பாக அது ஒருவன் மனதிலும் அழுக்கை நீக்கி தூய்மை செய்யும் ஆன்மீக உணரும் நிலைக்கு அவனை, சோ வெளிப்புற அழுக்கு மாத்திரம் கிடையாது, உட்புற மன அழுக்கையுமே வந்து நீக்க வல்லவர் வந்து அதாவது அனிருத்னர். சோ அந்த பண்பை, சூரிய பகவானுடைய பண்பை கொண்டவர் அப்படிங்கிறதையுமே நம்ம சொல்லணும். ஓகே, சோ அதாவது பிரகாசத்தையும் ஞானத்தையுமே வழங்கக்கூடிய தன்மை வந்து அனிருத்னருக்கு உண்டு. அந்த பிரகாசம் என்பது வெப்பத்திற்கும் அதாவது ஒளிக்குமே வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அது சூரிய பகவானுடைய பண்புகளை கொண்டு இந்த இடத்துல வந்து விளக்குறார். சோ அந்த பண்புகள் யாரிடம் இருந்து வந்திருக்கு, அனிருத்னரிலிருந்து வந்திருக்கு. ஓகே, சோ நான் இன்னைக்கு இதோட பொருளோட ஆரம்பத்துல இந்த 4 பேரை சொன்னீங்களா, சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், அந்த மனம், அந்த இது எனக்கு புரியல, கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. அதாவது மனம், அதாவது கிருஷ்ணர் வந்து 4 அம்ச விரிவுகள் இல்லையா, அதாவது 4 குவாலிட்டிஸ், 4 குவாலிட்டிஸ். நம்ம கிருஷ்ணருடைய விரிவங்கம் பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் விரிவங்கங்களுமே அந்த 4 பேர் தான், செகண்ட் விரிவங்கங்களுமே அந்த 4 பேர் தான் இல்லையா. சோ இங்க வாசுதேவர் என்பவர் எதற்கு, நினைவுக்கு, அதாவது நமக்கு ஞாபக சக்திக்கு. ஓகே, அடுத்து சங்கர்ஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உணர்வுக்கு. இந்த ஆங்கிள் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பட் வரக்கூடிய ஸ்லோகத்துல வந்து இந்த பண்பு யாருக்குன்றத நாம வந்து பார்க்கலாம். ஏன்னா சங்கர்ஷ்ணர் வந்து செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறதுக்கும் வரலாம் இல்லையா. ஏன்னா இந்த அஜ்ஞான உலகத்துல வந்து சங்கர்ஷ்ணருடைய அம்சம் தான் நாம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. அதனால நம்ம வந்து இது யாருக்கு என்னென்ன பண்புன்றதை வந்து நம்ம இந்த வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல பார்க்கும்பொழுது வில் கெட் ஃபிக்ஸ்ட். ஆனா இந்த 4 பேருக்குமே இந்த 4 பண்புகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. வசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்னர். சோ இங்க பிரத்யும்னர் வந்து அனிருத்னர் வந்து மனதுக்கு, மனம் என்பது வந்து ஞானத்திற்கு இருக்கணும் இல்லையா. சோ அதாவது இந்த மனசுதான் அனைத்து செயல்களுக்குமே காரணம். அந்த மனதுதான் வந்து ஞானமும் குறையக்கூடிய இடமும் வந்து மனசுதான். ஓகே, சோ இங்கேதான் மோகமும் இருக்கிறது, இங்கேதான் ஞானமும் இருக்கிறது. இந்த மோகத்தை விடுத்து ஞான நிலையில போய் நாம செயல்படணும் அப்படிங்கிறது தான் பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஏதாவது வழி. ஆனா நாம் என்ன பண்றோம், ஞானத்தை வந்து மறைத்து, அதாவது மறைத்துன்னா அந்த பக்கமே நம்ம போகாம மோகத்தை வந்து நாம என்ன பண்றோம், மேன்மையா எடுத்துட்டு போயிடுறோம் நம்ம. சோ இங்கேதான் ஞானமும் வந்து குடிக்கொண்டிருக்கிறது. ஆசை எங்கே இருக்கிறதோ அங்கேதான் ஞானமும் இருக்கின்றது. ஓகே, அந்த ஆசையை வந்து நாம பரம்பொருளை நோக்கி எடுத்து செல்லும் பொழுது பக்குவம் அடைகின்றோம். அந்த ஆசையை வந்து பௌதிக தரத்தில் எடுத்து செல்லும் பொழுது அஜ்ஞானத்தில் வந்து விழுகின்றோம். இது 2 தான்.
ஓகே. ஸோ அந்த ஞானத்தை தான் நம்ம வந்து பெறணும்ன்றது வந்து ஞானத்தினுடைய மகிமை நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். புத்தி இல்லாம நம்ம செயல்பட முடியாது இல்லையா? உண்மையான ஞானம் வந்து இறை உணர்வு. அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இந்த மனசுக்கு உண்டு. இந்த மனதுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த அதற்கு அதிபதியா, மனதிற்கு அதிபதியா இருக்கிறது யாரு? அனிருத்தர். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க. இந்த ஆர்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு கரெக்ட் கிடையாது. ஆனா இந்த 4 பேர்களுமே இந்த 4 பண்புகள்ல வந்து இருக்காங்க. இப்போ ஒரு பண்பை பற்றி மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கோம். அது வந்து மனசு. மனசுனுடைய பண்பு என்னன்னாக்கா ஞானத்தை பெறணும் இல்லையா? இந்த மனதுக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் என்ன? 3 குவாலிட்டிஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லது? திங்கிங், ஃபீலிங், willing. சோ இது 3மே வந்து மனதுக்கு சம்பந்தப்பட்டதுதான். ஆனா அப்படிப்பட்ட இந்த பண்பு வந்து அனிருத்தர் வந்து அதிபதி. ஆனா இந்த 4 பேர்களுக்குமே இந்த 4 எவ்வாறு டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்றத நம்ம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே. சோ இது நினைவு கொள்வதாலும் உணர்வு பெறுவதாலும் விருப்பம் என்பதால் தான் உணர்வு வரும். உணர்வு வந்தாலே நம்ம வந்து செயல்படுத்திடும். இது வந்து ஒன்றிலிருந்து ஒன்று. அதாவது ஆன்மா என்ன பண்ணும்? ஆலோசிக்கும் இல்லையா? அந்த ஆலோசனை வரும்பொழுது அது எதற்கு? புத்திக்கு வந்து கொடுத்துருது இல்லையா? புத்தி என்ன பண்றது? எந்த குணாதிசயத்தோடு இருக்கோ அந்த மாதிரி செயல்படுத்துவாங்க. அது வந்து ஒரு என்னது ஒரு இம்பல்ஸ்ன்னு சொல்லலாம். இல்லைனாக்கா அது என்ன புத்தி என்ன செயல்படுதோ அது வந்து மனசுக்கு வந்து ஒரு செய்தியை வந்து கொடுக்குது. ஓகே, இந்த இது வந்து ஆசை வந்து எனக்கு வந்திருக்கு இல்லையா? இதை வந்து நீ எப்படி எடுத்துட்டு போகணும்ன்றது உன்னுடைய மனசு. இந்த பண்புகளால என்ன பண்ணும்? 3 குணங்களால வந்து சத்துவத்திலேயோ ரஜோலியோ தமசிக்கலையோ இந்த மனசு வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ உடனே அது என்ன பண்ணும்? ஆசையை வந்து ஏற்படுத்தும், வில்லிங்னஸ். ஸோ அந்த உணர்வும் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல் மேலும் வந்து அதையே நினைக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அதன் மீது விருப்பத்தையும் அது வந்து ஏற்படுத்திக்கும் இல்லையா? அப்ப என்ன பண்ணும்? விருப்பம் ஸ்ட்ராங் ஆகும் பொழுது என்ன ஆகும்? அடுத்து வந்து செயல்பட ஆரம்பிக்கும். நம்ம செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில வந்து லாஸ்ட் ஃபியூ ஸ்லோகங்கள் இருக்கும் இல்லையா? த தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போகிறது இல்லையா? மனது என்ன பண்ணும்? அதை வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகும் பொழுது நம்ம என்ன ஆகும்னாக்கா எந்த ஆசையை வந்து அடக்க முடியாத ஒரு செயல்திறமை போகிறதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நாம் என்ன பண்றோம்? அதாவது நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம். ரஜோகுணம் தான் மெயின். மனசுக்கு இருக்கக்கூடிய குணமே ரஜோகுணம். அதனுடைய மனதினுடைய பண்பே ரஜோகுணம். அதனால்தான் நாம ஏன் சத்துவத்துல இல்ல தமசுல இல்லையான்னா கிடையாது. தமசுல இருந்தா ஃபுல்லா நம்ம வந்து கீழே தான் விழுவோம். அப்புறம் எப்படி சான்ஸ் மேல போறதுக்கு? சத்துவத்துல இருந்தா நம்ம மேலேயே போயிடுவோம். ரஜோகுணம் தான் வந்து ஒண்ணு கீழேயாவது இறக்கும், ஒண்ணு மேலேயாவது போகும். ரஜோகுணம் வந்து கிரியேட்டிவ்னஸ் இல்லையா? இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற அந்த அதாவது ஏக்கங்கள் இல்லையா? ஒன்றின் மீது இருக்கக்கூடிய ஆசையை வந்து ரொம்பவுமே அளப்பறியாத ஆசையை வளர்க்கறது இதெல்லாமே மனசுதான். ஸோ அந்த பண்பு என்ன பண்ணும்? நமக்கு அதை செயல்படுத்தணும்னு எடுத்துட்டு போகும். ஸோ அப்போ அந்த ரஜோகுணத்தினால என்ன பண்றோம்? நம்ம மேலும் மேலும் ஆசையை வளர்த்து அதை வந்து நினைவுல வந்து ஸ்ட்ராங்கா வச்சிருவோம். நம்ம அதன் மீது உணர்வுகளை வந்து வளர்த்து கொண்டு என்ன பண்ணுவோம்? நாம செயல்பட ஆரம்பிச்சிடும். இது மனதனுடைய பண்புகள். இந்த 4மே வந்து மனதனுடைய பண்புகள். ஆனா அதுக்கு அதிபதியா யாரு? அனிருத்தர் தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே. ஸோ நம்ம வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல பார்க்கலாம். நானும் உங்களோட சேர்ந்து தான் பிரயாணிச்சுருக்கேன். இந்த சாப்டர் வந்து நான் அதிகமா கேட்டது கிடையாது. புரஞ்சினியில பாதியில தான் நான் வந்து அந்த 5:45 கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால இது சொன்னதனுடைய இது வந்து எனக்கு தெரியாது. அதனால நான் உங்களோட சேர்ந்து நான் படிச்சு உங்களுக்கு அப்படியே தான் நான் எடுத்துரைக்க முடியும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஐ திங்க் Hare Krishna, ma'am. Already there. ஓகே, ஃபைன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பேஷ பாசிந்துபேவச பतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे.